வெல்கம் டு ஹோம்மேட் ரெசிபீஸ் தமிழ். இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான உளுந்து சோறு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம உளுந்து சோறு பண்ணுறதை விட இந்த மாதிரி வைக்கும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த உளுந்து சோறு பண்ணுறதுக்கு தோல் இருக்கக்கூடிய உடைச்ச உளுந்து எடுத்துருக்கேன். கரெக்டாக 1 கப் அளவுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த உளுந்தை ஒரு கடாயில் சேர்த்து நல்ல மணம் வரும் வரை வறுத்தெடுக்கலாம். இதோட அளவுகளையெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த தோல் இருக்கக்கூடிய உடைச்ச உளுந்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் இருக்கும். நம்ம குக் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த கல் மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குக் பண்ணினோன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம அரிசி உளுந்தெல்லாம் சேர்த்து கழுவும் போது கூட இந்த கல்லையெல்லாம் அரிச்செடுத்தால் போதும். இப்போ நல்ல மணம் வரும் வரை இந்த உளுந்தை நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விடலாம். இனி ஒரு பவுலில் நம்ம இந்த உளுந்து சோறு செய்கிறதுக்கான அரிசி அளந்தெடுக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய அரிசி பொன்னி அரிசி தான். பொன்னி அரிசியில் 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஒரு பவுலில் சேர்க்கலாம். 2 கப் அரிசியும் 1 கப் உளுந்தும் சேர்த்து தான் இந்த உளுந்து சோறு நாம் ரெடி பண்ண போகிறோம். அடுத்ததாக இந்த அரிசி கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த உளுந்தையும் சேர்த்து ஒன்றாவே கழுவி எடுக்கலாம். இப்போ இந்த அரிசி உளுந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இனி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக இந்த உளுந்து சோறு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த உளுந்து சோறு நம்ம குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சு ஹீட் ஆனதும் இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்க்கலாம். நான் இப்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இனி இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கருவா, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் சேர்க்கலாம். இதே போல் 2 சின்ன துண்டு கருவாப்பட்டையும் 5-6 கிராம்பும் 5 ஏலக்காவும் சேர்த்து இனி இது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் நல்ல மிளகும் சேர்த்து அடுத்ததாக 1 கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலையும் சேர்த்து 1 கைப்பிடி அளவுக்கு, அதாவது ஒரு 25 போல் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கனமான சைஸில் இதே போல் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்தால் போதும். இந்த வெங்காயமும் சேர்த்து எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி எடுக்கலாம். இந்த உளுந்து சோறில் நம்ம இந்த மாதிரி சின்ன வெங்காயம், ஜீரகம், நல்ல மிளகு, வெந்தயம் இப்படி எல்லா பொருட்களும் சேர்த்துருக்கோம். இது இன்னும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இனி இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம இதில் தண்ணி ஊற்றாமல் தேங்காய் பால் சேர்த்து தான் இந்த உளுந்து சோறு ரெடி பண்ண போகிறோம். அப்போ இன்னும் நல்ல ஹெல்த்தியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எந்த அரிசியில் இந்த உளுந்து சோறு ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி கரெக்டான அளவில் தேங்காய் பால் சேர்த்தா போதும். நான் இப்போது பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 1 கப் பொன்னி அரிசிக்கு 2.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தோன்னா குக்கரில் வச்சு வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போது அளந்து எடுக்க மாட்டோம். அப்படி தேங்காய் பால் பத்தாமல் இருந்ததுன்னா கடைசியாக நம்ம தண்ணி சேர்த்தா போதும். அதாவது இந்த தேங்காய் பாலும் தண்ணியும் கரெக்டான அளவில் இருக்கணும், அரிசிக்கு கரெக்டான அளவில் இருக்கணும். இனி இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த தேங்காய் பாலை நல்லா கொதிக்க விடலாம். கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி உளுந்து ரெண்டையும் சேர்க்கலாம். உங்களுக்கு இப்போ ஒரு டவுட் வரலாம், அதாவது அரிசி கூட நம்ம உளுந்தும் சேர்த்து தானே இந்த சோறு ரெடி பண்ண போகிறோம், அப்போ எப்படி இந்த தேங்காய் பாலோட அளவு கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுன்னு. நம்ம அரிசியோட அளவு மட்டும் பார்த்தா போதும். அதே அளவு தான் உளுந்துக்கும். 1 பங்கு பொன்னி அரிசிக்கு 2.5 பங்கு அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தா போதும். இதுதான் கரெக்டான அளவு. நான் மொத்தமாக 7.5 பங்கு அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன் தண்ணியோட சேர்த்து. இது 2 கப் பொன்னி அரிசி 1 கப் உளுந்துக்கு கரெக்டாக இருக்கும்.
இனி இந்த தேங்காய் பால் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம கழுவி வச்சுருந்த அரிசி உளுந்தையும் இது கூட சேர்க்கலாம். அரிசியும் உளுந்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இது போல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தேங்காய் பால் நல்லா கொதி வந்ததும் குக்கரை மூடி போட்டு 2 விசில் போட்டு வேக வச்சு எடுக்கலாம். குக்கரில் 2 விசில் வந்து இந்த ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல டேஸ்டியான உளுந்து சோறு ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேர்த்து தேங்காய் பாலெல்லாம் கரெக்டாக இருந்தது. இப்போ ஒவ்வொரு அரிசியும் நல்ல உதிராக இருக்குது. இதே போல் வேக வச்சு எடுக்கணும். அது மாதிரி நம்ம உளுந்து சோறு ரெடி பண்ணும்போது தண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக இதே போல் தேங்காய் பால் சேர்த்து பண்ணினோன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இது கூட சிக்கன் கறி, மட்டன் கறி, சம்மந்தி எல்லாம் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு மட்டும் கிடையாது, இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இந்த உளுந்து சோறு ரெசிபி போட சொல்லி ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாகவே கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ எடுத்து வச்சு ரொம்ப நாளாச்சுது. எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட்டாகி போச்சு. இதே போல் ஒரு உளுந்து சோறு ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். தேங்க்யூ.